என்எல்சிக்கு தஞ்சாவூர் டெல்டா மாவட்ட விவசாயிகள் வரமாட்டாங்க, திருச்சி மாவட்ட விவசாயிகள் வரமாட்டாங்க. விவசாயிகளுக்கு என்னையா சாதி வேண்டி கிடக்கு? நான் கேட்கிறேன். விவசாயிகளுக்கு என்னையா மதம் வேண்டி கிடக்கு? விவசாயிகளுக்கு என்னையா கட்சி வேண்டி கிடக்கு? அதுல இது கடலூர் மாவட்டம் தானே, அது அங்க பெரும்பான்மையா இருக்கிற மக்கள். அவரு அங்க தண்ணி வந்தா என்ன, என்எல்சி நிலம் எடுத்தா என்ன, வேலை கொடுத்தா என்ன, அவங்க செத்தா என்ன அப்படின்றான். அது டெல்டாவில் எதை பிரச்சனைனாக்கா இருக்கிற கோவணத்தையும் அவுத்து போட்டு நான் அம்மனமா பிரதமர் ஆபீஸுக்கு போறேன்றான். அந்த அம்மனமா போன விவசாயி என்எல்சிக்கும் காணா, அந்தியூருக்கும் காணா, பவானிக்கும் காணா.